Good morning to everyone. In this video class, we are going to learn 3rd standard English term 1 unit 2. Let us understand page number 94 to 100. So last class la namba unit 2 la ulla the lesson ellame namba learn pannom insect spider pathiyum insect pathiyum ellame paathom. So ipa adula ulla book bag exercise vandu learn panna porom. Now let's start the class. Let us understand. Take the correct picture and filling the blanks. All the inserts in the story lived near dash. So in the story la pathina ella inserts um enga vaanduchu appadina pond laya illa stream laya nu pathina pond. So first la ulladha tick panni inge pond p o n d appdin write pannanum. Second parunga dash is too proud of itself. Edhu vandu thanna epovume perumaiya nanachikichu endha insert pathina ladybug dragonfly appdina dragonfly. So adha neenga tick panni dragonfly spelling write pannunga dragonfly dragonfly. Okay, next match the words to the picture. So inge bus squeaks colorful shiny appdin irukku. So inge adukuriya inserts irukku. First vandu bushes appdin pathina adu sound b oda sound appdi irukum. Next squeaks appdinrathu vandu and the beetle oda sound appdi irukum. Next colorful la edhu irukku nu pathina butterfly irukum. So appa last one shiny edhuna dragonfly. So neenga adha correct ah match pannunga. Next listen think and write. Nalla yosichi answer pannunga. Mela clue answer koduthirukanga. First question, what color is the dragonfly? Dragonfly vandha endha color la irunduchu appadina blue color. So the dragonfly is blue. Second question, what is the ant carrying? And the ant vandu edha thookittu vanduchu. The ant is carrying food. Saapada dhaan eduthittu vanduchu. FOOD food. Third question, what color is the bumblebee? So bumblebee vandu endha color la irunduchu nu pathina black and yellow la irunduchu. So bumblebee has stripes of yellow and black. YELLOW yellow, BLACK black. And last question, why did the chameleon eat the dragonfly? So yen vandu chameleon vandu dragonfly ah saaptichu nu pathina adu vandu romba pasiyoda irunduchu. So hungry. The chameleon eats the dragonfly as it was hungry. So hungry in a spelling HUNGRY hungry. Next, what comes next? எது வரும் அப்படினு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க கேட்டர்பில்லர் இருக்கு. சோ அந்த கேட்டர்பில்லர் நல்லா சாப்பிட்டு என்ன ஆயிடும் அப்படினா தன்ன ஒரு கூடு மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்ன வரும்? பட்டர்ஃப்ளை வரும். அதுக்கு அப்புறம் வந்து அந்த பட்டர்ஃப்ளை வந்து முட்டையிடும். சோ அப்ப அங்க வந்து பட்டர்ஃப்ளையை நீங்க டிக் பண்ணனும். We move on to the next. Let us talk. So நம்ம ஸ்கூல்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இன்செட் ஆக்டிவிட்டி. சோ நிறைய இன்செட்ஸோட நேம் வந்து ஃபிளாஷ் கார்டுல நம்ம ரைட் பண்ணி குரூப் ஆக்டிவிட்டி மாதிரி ரெண்டு குரூப்பா டிவைட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஃபிளாஷ் கார்டுல உள்ள அந்த இன்செட்ஸ் நேமை வந்து லேர்ன் பண்ண முடியும். ஒவ்வொருத்தவங்களும் சொல்லலாம் இல்லையா? ஸோ இதோட ஸ்பெல்லிங் சொல்லி இந்த பிக்சரை காட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து லேர்ன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்செட் பாக்ஸ் கூட செய்யலாம். நிறைய ஒரு ஃபைவ் இன்செட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அது இறந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சு அது மேலே ஒரு கவர் ஒன்று கவர் பண்ணி வச்சோம்னா நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி நம்ம கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு லெட்டஸ் ப்ராக்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு பிக்சர் பார்த்திங்கன்னா அது கேட்டர்பில்லர். ஸோ அது மூவ் ஆகுறது பார்த்திங்கன்னா க்ரௌல் தவழ்ந்து போகும். ஸோ செகண்ட் வந்து ஆண்ட். ஆண்ட் எப்படி போகும்? மார்ச் ஃபர்ஸ்ட் மாதிரி அதாவது லைனாக போகும். தேர்ட் பிக்சர் வந்து பட்டர்ஃப்ளை. ஸோ பட்டர்ஃப்ளை என்ன பண்ணும்? பறக்கும் இல்லையா, நடக்க தெரியாது. ஸோ ஃப்ளை. அண்ட் ஃபோர்த் வந்து ஸ்னெயில். ஸ்னெயில் வந்து ஸ்லைடு, அதோட மூவிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடுன்னு அர்த்தம். ஸோ ஸ்லைட் மாதிரி போகும். அதாவது இது வந்து ஒன் ஆஃப் த க்ரௌல் தான். பட் பர்டிகுலராக சொல்லணும்னா ஸ்லைடுன்னு சொல்லுவோம். அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ட்ராகன்ஃப்ளை. ட்ராகன்ஃப்ளை என்ன பண்ணணும்னா ஜம்ப் பண்ணி போகும். நெக்ஸ்ட்டு சர்க்கிள் தான் இன்செட்ஸ். இங்கே த்ரீ ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது இன்செட்ஸோ அதை நம்ம சர்க்கிள் பண்ணுறோம். ஃபஸ்ட் ரோவில் பார்த்திங்கன்னா லயன், பட்டர்ஃப்ளை, ஸ்னெயில், கேமல்னு கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரோவில் எது இன்செட் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளையும் ஸ்னெயிலும். செகண்ட் ரோவில் ஹார்ஸ், எலிஃபேண்ட், ஆண்ட், கிராஸ் ஹோப்பர். இதில் ஆண்ட்டும் கிராஸ் ஹோப்பரும் இன்செட்ஸ். தேர்ட் ரோவில் பார்த்திங்கன்னா கேட்டர்பில்லர், ட்ராகன்ஃப்ளை, டைகர், ஃபயர்ஃப்ளை. ஸோ இதில் கேட்டர்பில்லர், ட்ராகன்ஃப்ளை அண்ட் ஃபயர்ஃப்ளை மூணுமே இன்செட்ஸ். கிளியர் சில்ட்ரன்? வி மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் டாபிக், filling the blanks with the action of the inserts. So inge kuduthirukra inserts oda action enna appdin paakrom. First picture la irukiradhu pathina butterfly. So idu eppadi move aagumna fly parakum. F L Y fly appdina write pananum and four line la. Next picture parunga adu enna? Adu grasshopper. So grasshopper eppadi pogum? Jump panni pogum paatha illaya. So J U M P jump. Third one pathina caterpillar. So caterpillar eppadi pogumna? Crawl thavandhu pogum illaya. C R A W L crawl. Let us do. இங்கே வேர்ட் வால் இருக்குது. ஃபார், காட், க்ரோ, லாங், ஹோல்ட், ஹாட்,
ஹர்ட் கீப் கைண்ட் லவ் லைட் மச்சன் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மெமரி ஆகும். ஓகேயா? இதை வந்து நீங்கள் ஃப்ளாஷ் கார்ட் மூலயமா கூட குரூப் ஆக்டிவிட்டியாக நீங்கள் கிளாஸ் ரூமில் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு லெட்டஸ் சே லிசன் டு த சவுண்ட் அண்ட் ரிப்பீட் ஏஆர் ஆசின். இப்போ ஏஆர் சவுண்டில் உள்ள வேர்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். கார் ஜார். ஸோ இதெல்லாம் ஏஆர் சவுண்டு. நெக்ஸ்ட்டு ஏஎஸ்டி சவுண்டில் பிளாஸ்ட் ஃபாஸ்ட். ஓகே நெக்ஸ்ட்டு லிசன் அண்ட் ரிப்பீட் கார் ஜார் ஃபார் டார் ஸ்டார். இதெல்லாம் ஏஆர் சவுண்டு. மார்க் பார்க் பார்க் டார்க் ஷார்க். இதுவும் ஏஆர் சவுண்டு. ஆர்ட் ஆம் ஃபார்ம் மார்ச் ஸ்பார்க். இதுவும் ஏஆர் சவுண்டு. பிளாஸ்ட் ஃபாஸ்ட் பாஸ்ட் லாஸ்ட் வாஸ்ட். இதெல்லாம் ஏஎஸ்டி சவுண்ட். ஸோ இப்போ இதில் ஏஆர் சவுண்ட்லாம் எது ஏஎஸ்டி சவுண்ட்லாம் எது அப்படின்றத லேர்ன் பண்ணோம். நெக்ஸ்ட்டு லெட்டஸ் ப்ராக்டிஸ் ரீட் அலோர். த கார் இஸ் ஃபாஸ்ட். வி ஹாவ் ஃபன் இன் த பார்க். த ஆன்ட்ஸ் மார்ச். ஸோ இங்கே ஏஆர் சவுண்டையும் ஏஎஸ்டி சவுண்டும் வந்திருக்கு. செகண்ட் பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஏஆர் சவுண்டு அண்ட் தேர்ட் பிக்சரில் ஏஆர் சவுண்டு. நெக்ஸ்ட் பிக்சர் த ஸ்டார் இஸ் ஃபார். ஸ்டார் வந்து தூரமாக இருக்கும் இல்லையா, ஸோ இது வந்து ஏஆர் சவுண்டு. நெக்ஸ்ட்டு த டாக் பார்க்ஸ் அட் மீ. இதுவும் ஏஆர் சவுண்டு தான். நாய் வந்து குறைக்கும் இல்லையா, என்னை பார்த்து குறைச்சிது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு த ஷார்க் ஈட்ஸ் த ஃபிஷ். ஷார்க் என்ன பண்ணும், ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிடும். ஸோ இதுவும் ஏஆர் சவுண்டு. வி மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் லெட் அஸ் டூ. ஸோ வேர்ட் வால்லாம் இங்கே ஏஆர் சவுண்டு ஏஎஸ்டி சவுண்டு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஜார் ஃபார் டார் பார் ஸ்டார் மார்க் பார்க் ஆர்ட் ஸ்பார்க் ஃபார்ம் பார்ட் பாஸ்ட் பிளாஸ்ட் ஃபாஸ்ட் லாஸ்ட். ஸோ இதெல்லாம் ஏஆர் அண்ட் ஏஎஸ்டி சவுண்ட். நெக்ஸ்ட்டு லெட்டஸ் ப்ராக்டிஸ் சர்க்கிள் த கரெக்ட் லெட்டர் கிளஸ்டர். ஸோ ஃபஸ்ட் பிக்சர் என்னது, கார். ஸோ அப்போ இதில் எது வரும், ஏஆர். அதை வந்து நீங்கள் சர்க்கிள் பண்ணணும். ஸோ காரில் நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா பூம் பிளாஸ்ட் ஆகுது. ஸோ ஏஎஸ்டி சவுண்டு. ஸோ ஏஎஸ்டியை சர்க்கிள் பண்ணுங்கள். அண்ட் தேர்ட் பிக்சர் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டு, அது ஃபாஸ்ட்டாக போகும் சீட்டா. ஸோ ஏஎஸ்டி சவுண்டு. அண்ட் ஃபோர்த் பிக்சர் பார்த்திங்கன்னா ஜாரு. ஸோ இது ஏஆர் சவுண்டு. ஸோ ஏஆரை சர்க்கிள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் ஃபில்லிங் த பிளாங்க்ஸ். ஃபஸ்ட்டு பிக்சர் பார்த்திங்கன்னா அது ஸ்டார். ஸ்டார் ஸ்பெல்லிங் எஸ்டிஏஆர். ஸோ இங்கே ஏஆரை ஃபில் பண்ணுங்கள். செகண்ட் பிக்சர் பாருங்கள், அது பார்க். பார்க்கில் ஏஆர் மிஸ் ஆகிருக்கு. ஸோ பிஏஆர்கே பார்க். தேர்ட் பிக்சர் பாருங்கள், பிளாஸ்ட் பிஎல் ஏஎஸ்டி. ஸோ ஏஎஸ்டியை நீங்கள் ஃபில் பண்ணணும். அண்ட் ஃபோர்த் பிக்சரில் ஃபாஸ்ட் எஃப்ஏஎஸ்டி ஃபாஸ்ட். ஸோ இதில் ஏஎஸ்டியை நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகே நெக்ஸ்ட்டு லெட் இஸ் யூஸ். இப்போ இங்கே குட் யூ எப்படி யூஸ் பண்ணுறது அதை இப்போ லேர்ன் பண்ண போகிறோம். குட் யூ கிவ் மீ எ புக், ஹியர் இட் இஸ். நீ வந்து உன்னோட புக்கை என்னால் எனக்கு தர முடியுமா. ஸோ குட் பாஸ்ட்டில் கேட்குறோம். ஸோ ஹியர் இங்கே தான் இருக்குது, எடுத்துக்கோ. நெக்ஸ்ட்டு குட் யூ கிவ் மீ எ பென். ஸோ உங்கள் பேனாவே எனக்கு தர முடியுமா. ஸோ கேனோட பாஸ்ட் டென்ஸ் குட்டு. ஸோ ஒரு பொருளை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இங்கே குட் யூ யூஸ் பண்ணுறோம். ஸோ கேன் யூ குட் யூ சேம் தான், பட் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக நம்ம கேட்கும்போது குட் யூ. நெக்ஸ்ட்டு லெட் அஸ் ப்ராக்டிஸ் அரேஞ்ச் த வேர்ட் டு மேக் சென்டென்ஸ் சே தம் டு யுவர் ஃப்ரெண்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருக்குன்னா டாய்ஸ் இருக்குது. ஸோ இங்கே ரீ அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ இங்கே குட் யூ கிவ் மீ த டாய்ஸ். ஸோ இதை அரேஞ்ச் பண்ணி ரைட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேக் இருக்குது. ஸோ இதையும் Could you give me a bag? இப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணி ரைட் பண்ணணும் இந்த ஃபோர் லைனில். லெட் அஸ் நோ லுக் அட் த கேட்டர்பில்லர் இன் த ஃபாலோயிங் பிக்சர். ஸோ இங்கே நாலு பிக்சர் இருக்குது. இந்த நாலு பிக்சரில் இந்த கேட்டர்பில்லர் எந்தெந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், த கேட்டர்பில்லர் இஸ் இன் த ஷூ. ஸோ இன் அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம். ஸோ கேட்டர்பில்லர் எங்கே இருக்குது, ஷூக்கு உள்ளே இருக்குது. செகண்ட் பிக்சர் பாருங்கள், த கேட்டர்பில்லர் இஸ் ஆன் த ஷூ. ஸோ கேட்டர்பில்லர் எங்கே இருக்குது, ஷூக்கு மேலே. ஸோ அப்போ ஆன்னா மேலே. அண்ட் தேர்ட் ஒன், த கேட்டர்பில்லர் இஸ் அண்டர் த ஷூ. அண்டர்னா கீழே. ஸோ ஷூக்கு அடியில் இருக்குது. அண்டர்னா அடியில்னு கூட சொல்லலாம். ஸோ அடியில் இருக்குது. அண்ட் ஃபோர்த் பிக்சர் பாருங்கள், த கேட்டர்பில்லர் இஸ் நியர் த ஷூ. நியர்னா பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம், அருகில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே இன் ஆன் அண்டர் நியர் அப்படின்றத லேர்ன் பண்ணோம். ஸோ இன்னா உள்ளே, ஆன்னா மேலே, அண்டர்னா அடியில், நியர்னா பக்கத்தில். ஓகேவா? ஸோ இப்போ இது பேஸ் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், த வேர்ட் இன் ஆன் அண்டர் அண்ட் நியர் ஹெல்ப் அஸ் நோ வேர் த கேட்டர்பில்லர் இஸ். ஸோ இந்த ஃபோர் வேர்டும் கேட்டர்பில்லர் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம். இப்போ டிக் த கரெக்ட் வேர்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷூக்கு பக்கத்தில் அங்கே என்ன இருக்குன்னா காக்ரோச் இருக்குது. ஸோ இங்கே இன் நியர் அண்டர் இந்த மூணில் எது வரும்னு பார்த்தீங்கன்னா நியர் அப்படின்றது வரும். ஸோ த காக்ரோச் ஈஸ் நியர் த ஷூ. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா த லேடி பக் இஸ் டேஷ் த பக். லேடி பக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ இங்கே இன் நியர் அண்டரில் இன்னை நம்ம டிக் பண்ணி இன் அப்படின்றத ரைட் பண்ணணும். ஸோ த காக்ரோச் ஈஸ் நியர் த ஷூஸ் த லேடி பக் ஈஸ் இன் த பாக்ஸ். ஓகே தேர்ட் ஒன்,
த ஆண்ட் இஸ் டேஷ் த சேர். ஆண்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சேருக்கு அடியில். ஸோ என்ன யூஸ் பண்ணணும், அண்டர் யூஸ் பண்ணணும். ஸோ இங்கே அண்டர் டிக் பண்ணி இங்கே ரைட் பண்ணுங்கள். அண்ட் ஃபோர்த் பிக்சர் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டர்ஃப்ளை இஸ் டேஷ் த பால். பட்டர்ஃப்ளை எங்கே இருக்குன்னா, பால்க்கு மேலே. ஸோ ஆன், ஸோ த பட்டர்ஃப்ளை இஸ் ஆன் த பால். நெக்ஸ்ட் டாபிக், ஃபில்லிங் த பிளாங்க்ஸ். இங்கே இன், அண்டர், நியர், ஆன் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பிக்சர் இருக்குது. த ஃபிஷ் இஸ் டேஷ் த பவுல். ஃபிஷ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, பவுலுக்கு உள்ளே இருக்குது. ஸோ உள்ளே அப்படின்னா என்ன யூஸ் பண்ணணும், இன் யூஸ் பண்ணணும். ஸோ த ஃபிஷ் இஸ் இன் த பவுல். செகண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா, அந்த லீஃப்க்கு மேலே என்ன இருக்குன்னா, பக் இருக்குது. ஸோ த லேடி பக் இஸ் ஆன் த லீஃப். இங்கே ஆன் அப்படின்றது வரும். ஓகே, ஃபஸ்ட்டு ரீட் த ஃபாலோயிங் சென்டென்ஸ் அண்ட் ட்ரா த இன்செட்ஸ். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ரெண்டு பிக்சர் இருக்குது பாருங்கள். ஏ ட்ராகன் ஃப்ளை இஸ் ஆன் த கார். இங்கே கார் பிக்சர் தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம ட்ராகன் ஃப்ளையை காருக்கு மேலே, ஆன்றதுனால ட்ராகன் ஃப்ளை வந்து மேலே இருக்கணும். ஸோ அது போல் நம்ம ட்ராகன் ஃப்ளையை மேலே வரையணும். செகண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா, ஏ பக் இஸ் நியர் த சோஃபா. சோஃபாவுக்கு பக்கத்தில் பக் இருக்கிற மாதிரி நம்ம பிக்சர் வரையணும். ஸோ நியர்னா என்னது, பக்கத்தில், அருகில் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பக்கோட பிக்சரை பக்கத்தில் இருக்கிற மாதிரி வரையணும். ஓகே, ஏ ட்ராகன் ஃப்ளை இஸ் ஆன் த கார், ஏ பக் இஸ் நியர் த சோஃபா. நெக்ஸ்ட் பாருங்கள், எ ஸ்பைடர் இஸ் அண்டர் த சேர். அண்டர்னா அடியில். ஸோ நம்ம ஸ்பைடரை வந்து அந்த சேருக்கு அடியில் வந்து வரையணும். நெக்ஸ்ட்டு, எ பீ இஸ் இன் த பாட்டில். அங்கே ஒரு பாட்டில் இருக்குல்லையா, ஸோ நம்ம பீ என்ன பண்ணணும், அந்த பாட்டிலுக்குள்ளே வரையணும். ஓகே, இந்த ஸ்பைடர் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு அண்டரில் வரைகிறோம் அந்த சேருக்கு அடியில், பீயை பாட்டிலுக்கு உள்ளே வரைகிறோம். ஸோ எ ஸ்பைடர் இஸ் அண்டர் த சேர், எ பீ இஸ் இன் த பாட்டில். நெக்ஸ்ட்டு, லுக் அட் த வேர்ட் அண்ட் சர்க்கிள் த கரெக்ட் பிக்சர். இங்கே ஆன், இன், நியர்னு வேர்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்டாகிற பிக்சரை சர்க்கிள் பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் வந்து பக்கத்தில் இருக்குது. ஸோ நியர்னு வரணும், அது ராங்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, ஆன் மேலே இருக்குது. ஸோ அதை தான் நீங்கள் சர்க்கிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, இன் இருக்குது. இன்னா உள்ளேன்னு அர்த்தம். ஸோ ஆப்பிள்குள்ளே இங்கே வந்து வார்ம் இருக்குது, புழு இருக்குது. இங்கே வந்து லீஃப்க்கு மேலே வார்ம் இருக்குது. ஸோ எது கரெக்டுனா, அந்த ஆப்பிள்க்கு உள்ளே இருக்கிற அந்த வார்ம் தான், அதை நீங்கள் சர்க்கிள் பண்ணுங்கள். தேர்ட் ஒன், நியர். நியர்னா பக்கத்தில். ஸோ இங்கே பாக்ஸ்க்கு அடியில் இருக்குது ஆப்பிள். ஸோ இது கிடையாது. அண்ட் செகண்ட் ஒன் தான் வந்து கரெக்ட், ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால அதை நீங்கள் சர்க்கிள் பண்ணுங்கள். இட்ஸ் கிளியர் சில்ட்ரன்? Okay, student, hope you all are understand. Thank you all and be safe. We will meet in the next class.